இடம் மாறி போகும்போது வழிகாட்ட பெரியோருண்டு. பசி என்று சொல்லும் முன்னே பரிமாறும் கைகள் உண்டு. ஒரு மரக்கூட்டிலே பறவைகள் போலவே வாழ்வது ஆனந்தம். வசதி படைத்த மனிதருக்கெல்லாம் கூட்டு குடித்தனம் தேவையில்லை. நம்மை போன்ற நடுத்தர குடும்பம் தனித்து வாழ்ந்தால் பலவித தொல்லை. பலமுள்ள சிங்கமோ தனிமையில் வாழுது, பலமற்ற மான்களோ கூட்டத்துடன் வாழுது. ஒன்றுபட்டு வாழ்வதே ஏழைக்கொரு பலமாகும். தண்ணீரின் ஒற்றை துளியால் தாகங்கள் தீர்ந்தா போகும். துளியாவும் ஒன்றாய் சேர்ந்தால் நதியாகி நாட்டை காக்கும். கூட்டுறவு என்பதும் நாட்டுறவு என்பதும் வீட்டுறவில் ஆரம்பம். கோயில் போலே வீட்டை எண்ணி வாழும் குடும்பம் வளமாகும்.